ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இனியாஸ் ட்ரெண்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம், ஏன்னா நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறேன். இப்போது இது கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம இப்போ வந்து பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ரோஜா பூ இதழ் அதெல்லாமே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம பெரிய வெங்காயம் வந்து 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூடவே 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 10 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வணக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நமக்கு வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இடையில நீங்கள் வந்து கிளறி கொடுத்துட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி வெங்காயம் வந்து வதங்கினதும் நம்ம இப்போ அது கூட 3 தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி, சின்னதாக இருந்ததுன்னா 4 சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கணும். இப்போ வந்து நம்ம 1 கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1 கைப்பிடி அளவு மல்லி சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி. இப்போ இது ரெண்டையும் போட்டு நம்ம நல்லா வணக்கி எடுத்துடணும். நல்லா இந்த மாதிரி வணக்கணும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். நல்லா நமக்கு வந்து கிரேவி மாதிரி வரணும். நல்லா அது கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா அது பார்க்குறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு திரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா கிளற நல்லா தயிர் வந்து அது கூட மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம 1 கிலோ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து கொஞ்ச நேரம் நல்லா இந்த கிரேவிலேயே வேகணும். அப்போ தான் அந்த கிரேவியோட டேஸ்ட்டும் சிக்கனும் நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா சிக்கன் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து நான் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் முதலே. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் வச்சுருக்கோம், அதை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போது தண்ணி வந்து ட்ரை ஆகிருக்கு. ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம தம் வச்சிடலாம். மேலே வந்து நான் சுடு தண்ணியை ஒரு பெரிய பாத்திரத்தில் காய வச்சு தம் வச்சுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் கீழே வந்து ஃப்ளேமில் இருக்கணும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி தம்லேயே இருக்கணும். பாருங்கள் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு.
லைட்டாக அப்படியே உடச்சி விடணும். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப நம்ம போட்டு அமுத்தி கிளறிடக்கூடாது, அப்புறம் பிரியாணி ஃபுல்லாக குழஞ்ச மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி லைட்டாக நம்ம உதிர்த்தி விட்டாலே நம்மளோட சிக்கன் பிரியாணி வந்து சூப்பராக வந்துடும். பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.